ராகு கேது பயிற்சி எப்போ, எந்த ராசிக்காரவங்களுக்கு பாதிப்பு, யாருக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது? ராகுவும் கேதுவும் ஒவ்வொரு ராசியிலையும் 1.5 வருஷம் தங்கி சுப அசுப பலன்களை தருவாருங்க. ஜனன ஜாதகத்துல ராகு கேது 3, 6, 11 ஆகிய இடங்கள்ல அமரும்போது நல்ல பலனை தரக்கூடியவை. ராகு கேதுவுக்கு 3, 7, 11 பார்வைகள் விசேஷமானதுங்க. பிறந்த ஜாதகத்துல ராகு கேது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய வீடுகளில் இருந்தா வலுவான யோகம் இருக்கு அப்படிங்கிறது ஜோதிட விதி. நவக்கிரகங்கள்ல புதனை விட செவ்வாயும், செவ்வாயை விட சனியும், சனியை விட குருவும், குருவை விட சுக்கிரனும், சுக்கிரனை விட சந்திரனும், சந்திரனை விட சூரியனும், சூரியனை விட ராகுவும், ராகுவை விட கேதுவும் பலம் பெற்றவர்கள். இந்த ராகு கேது பயிற்சியால சில ராசிக்காரவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் பெற போறாங்க. அதே சமயம் ரிஷபம், கடகம், துலாம், மகர ராசிக்காரவங்க பரிகாரம் செஞ்ச பாதிப்பு குறைய வாய்ப்பு இருக்குங்க. ராகு கேது பயிற்சி. ராகு ஆசைக்கு காரகர், கேது மோட்சத்துக்கு காரகர். இவங்களுக்கு ராசி மண்டலத்துல சொந்த ஆட்சி வீடு கிடையாதுங்க. இவங்க யாருடைய வீட்டுல இருக்குன்றனரோ, யாருடைய சாரத்துல இருக்கிறார்களோ அவங்களுடைய பலனை செய்வாங்க. ராகு இப்போ மேஷ ராசியில செவ்வாய் வீட்டுல அமர்ந்து செவ்வாயை போல செயல்பட போறாருங்க. கேது இனி துலாம் ராசியில அமர்ந்து சுக்கிரனை போல செயல்பட போறாரு. மேஷம் ராகு ஜென்ம ராசியில அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதால இதுவரைக்கும் செஞ்ச பரிகாரங்களுக்கு இப்போதான் பலன் கிடைக்கும். திருமண யோகம் வரும். உத்தியோக உயர்வு, கல்வி மேன்மையை பெற்று நல்ல வேலைக்கு போகலாம். உயர் கல்வியும் படிக்கும் வாய்ப்பு வரும். கேது 7வது வீட்டில் இருக்கிறதால வீண் விரைய செலவு அதிகரிக்கும். சுப செலவுகளாக மாற்றுங்கள். காரியங்கள்ல கவனமும் விழிப்புணர்வும் அவசியங்க. மிதுனம். ராகு லாபஸ்தானத்துல அமர்ந்து வெற்றியை தருவாருங்க. தொழில் வியாபாரத்துல ரெட்டிப்பு லாபத்தை தருவாரு ராகு பகவான். மறைமுக வழியில பங்குச்சந்தை முதலீடுகள்ல லாபம் தருவாரு ராகு பகவான். எதிர்பார்ப்பு எண்ணங்கள் ஈடேறும். கோடீஸ்வர யோகத்தை தரப்போறாரு ராகு பகவான். சிம்மம். 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்துல ராகு பயணம் செய்ய போறாருங்க. நல்லது நிறைய நடக்கும். ராகு அள்ளி தர போறாரு. புது வீடு கட்டலாம், புதிதான தொழில் தொடங்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய மாற்றம் ஏற்பட போகுதுங்க. எதிர்பாராத பணம் மழையில நனைய தயாராயிருங்க. கன்னி ராசிக்காரவங்களுக்கு திடீர் பண வரவு வரப்போகுதுங்க. 8வது வீட்டில் மறைய போகக்கூடிய ராகு பகவான் மறைமுக வழியில திடீர் பண வரவை தரப்போறாரு. எதிர்பாராத வழிகள் மூலமா பணம், சொத்து கிடைக்க போகுது. விருச்சிகம் ராசி அன்பர்கள். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ராகு ராசிநாதன் செவ்வாயை போல செயல்பட போறாரு. ஜென்ம கேது மன ரீதியா நிறைய வழிகளை கொடுத்து வந்தாரு. சில மாதங்கள்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க. புதிய தெம்பும் தைரியமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பணம் கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது. தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசிக்காரவங்களுக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமரப்போகும் ராகு பகவான்ல முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்துகள் கிடைக்க போகுது. அந்த பணத்தை தக்க வச்சுக்கணுங்க. ஏதாவது ஒரு வழியில் பணம் தேடி வரும். பிள்ளைகள் வழியில் யோகம் தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் அதிகரிக்குங்க. 1.5 வருஷத்தில் கோடீஸ்வர யோகத்தை தேடி தருவார். மன உளைச்சல் முடிவுக்கு வரப்போகுதுங்க. போட்டி பொறாமைகள் விலகும் காலம் வரப்போகுது. கும்பம். கும்ப ராசிக்காரவங்களுக்கு ராசிக்கு 3வது வீட்டுக்கு ராகு வர்றதால தைரியம், தன்னம்பிக்கை, வீரம் அதிகரிக்க போகுது. புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் தேடி வரப்போகுது இந்த காலம். மீனம் ராசி அன்பர்கள். ராகு அள்ளி கொடுப்பாருங்க. திடீரென கோடீஸ்வர யோகத்தை தரப்போறாரு. கேது மோட்ச காரகன் தடை செய்வாரு. மீன ராசி மீன லக்னக்காரவங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரப்போறாருங்க. ஏதாவது ஒரு விதத்துல பணம் வரப்போகுது. பேசிய காரியம் சாதிச்சிடுவீங்க. ராகு 2ஆம் வீட்டில் குடும்ப வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து பயணம் செய்வதால பணத்தை அள்ளி கொடுக்க போறாருங்க.